அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, செங்கோட்டை ஈரோடு இந்த வண்டியை வந்து செங்கோட்டையிலேருந்து திண்டுக்கல் சந்திப்பு வரைக்கும் ரத்து பண்ணியிருக்காங்க பகுதியாக. இந்த வண்டி ஈரோட்லேருந்து திண்டுக்கல் ஈரோடு இங்கே மட்டும்தான் ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு அப்ளிகேஷனில் காமிக்கும். ஆனால் அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா செங்கோட்டையிலேருந்து அதே டைமிங்க்கு காலையில் அதே டைமிங்க்கு மதுரை வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. அது பற்றின எந்த டீட்டெயிலும் வந்து அப்ளிகேஷனில் என்டிஎஸ்லேயும் சரி மற்ற அப்ளிகேஷன்லேயும் சரி அது வந்து அப்டேட் ஆகலை. ஆனால் இந்த ட்ரெயின் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் வழக்கம் போல் தாராளமாக பயணிக்கலாம். இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதம் முழுவதும் இருக்குது. இந்த ட்ரெயின் வந்து காலை நேரத்தில் மதுரைக்கு போகிறதுனால நிறையா பயணிகள் வந்து பயன்படுத்துகிற விதமாக இருந்தது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இந்த ட்ரெயின் வந்து ஸ்பெஷல் ட்ரெயினை ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் அதே டைமிங்க்கு நீங்கள் ஸ்டேஷனுக்கு போய் இந்த இதை எடுத்துக்கலாம், இந்த ட்ரெயினில் பயணம் செய்யலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.